Day 4, the final day. After had a good tea, as per plan, started the trek at 6:30 instead of 6 o'clock. Wake up at 4:50 instead of 4:30. Plan பிரகாரம் 3.5 kilometers ட்ரெக் பண்ண எக்ஸிட் another 3.5 kilometers சேதன் வில்லேஜ் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து எய்தர் பெய்டு டாக்ஸி ஆர் ஷேர் வேன் ஆர் ஹிட்ச் ஹைக்கிங் அது மூலமாக அம்மானாலே ரீச் ஆகிறது. ஆஸ் பர் பிளான் 9:30க்கு சேத்தன் வில்லேஜ் ரீச் ஆகிட்டேன். அங்கே ஒரு ஸ்மால் டாபாவில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சுது. தன்சிங்ன்ற ஒருத்தரை மீட் பண்ணாங்க, டாபாவில் வச்சு ஓனர். அவர் வந்து பேசிக் ட்ரக்கர் as well as பாண்ட் ட்ரக்கர் as well as நேச்சுரல் என்தியாஸ்ட் as well as ஹிமாலயன் ராக்கெட் ஸ்டவ்வோட ப்ராஜெக்டோட மெம்பர். நல்ல இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்தார் ஃபுட் மேனேஜ்மெண்ட் ட்ரெக்கிங்கில். ட்ரெக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. Thanks for the